இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சென்னை அண்ணா நகரில் உள்ள மெஜஸ்டிக் பொறியியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் தான் வந்திருக்கோம். இந்த நிறுவனத்தில் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் நிறைய நம்ம மக்கள் தொலைக்காட்சியில் காட்சிப்படுத்திட்டு வந்திருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர் முகமது அப்பாஸ் அவர்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். எப்படி உங்களோட பயிற்சி நிறுவனம் போயிட்டு இருக்கா? நல்லபடியாக போயிட்டு இருக்கு. நல்லா இதாகிட்டு இருக்கு. நிறைய மாணவர்கள் பயிற்சி பெற்றுக்கிட்டு இருக்காங்க. மாணவர்கள் வந்து பயிற்சி பெற்றிருக்காங்க. மாணவர்கள் வந்து பயிற்சி பெற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆன்லைன் மூலமா இல்லை, ஆன்லைன்லேயும் இருக்குது. இப்போ ஆஃப்லைன்லேயும் இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சில ஸ்டூடெண்ட்டு கொஞ்சம் விருப்பம் இருக்கவங்க ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்றவங்கலாம் ஆஃப்லைன்லேயும் வர்றாங்க. மற்ற கிளாஸஸ்ஸு அவங்களுக்கு உண்டான அந்த சஜஷன்ஸ் அதெல்லாமே ஆன்லைன் மூலியமாகவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ப்ராஜெக்ட்ஸ்லாம் இப்போவும் செஞ்சுட்டு தான் இருக்கீங்களா? இல்லை, ப்ராஜெக்ட்டும் பண்ணுறோம். அது இல்லாமல் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்ஸ் நிறையா பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இப்போது மாணவர்களுக்கு பொறியியல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ப்ராஜெக்டாகவும் யூஸ் ஆகும். அட் த சேம் டைம் இதை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆஸ்பெக்டில் இல்லை ஒரு ஹோம் அப்ளையன்சஸில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களை ப்ராடக்டாகவும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரி, இன்றைக்கி என்ன கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது என்ன 2 டேப்லாம் வேறு இருக்குது, ஏதோ சிலிண்டர் மாதிரி இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். எஸ், கண்டிப்பாக. இந்த செட்டப் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா 3-in-1 ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம். மீனிங் என்ன அப்படின்னா, இப்போ நார்மலாக எல்லாருடைய வீடுகள்லையும் சரி இல்லை ஹோட்டல்களில் இல்லை அலுவலகங்களில் எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் ஏசி அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ ஏசி இல்லாமல் இன்றைக்கி நம்ம எதுவுமே இல்லை, வீடாக இருக்கட்டும் அலுவலகமாக இருக்கட்டும். ஸோ அப்போ ஏசின்றது ஒரு வெரி எசென்ஷியல் ஒன். இன்றைக்கி ஒரு முக்கிய தேவைகளில் ஒரு ஒரு விஷயமாக ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அதே மாதிரியான வீடுகள்லையும் சரி இல்லை அலுவலகங்கள்லையும் சரி அதாவது இந்த வாட்டர் டிஸ்பென்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஹாட் வாட்டரும் கோல்டு வாட்டரும் நீங்கள் நிறைய இடங்களில் போய் பார்த்துருப்பீங்க. ஒரு செட்டப் இருக்கும், அது வாட்டர் டிஸ்பென்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஹாட் வாட்டரும் வரும், கோல்டு வாட்டர் வரும், அப்புறம் ஏசியும் வச்சுருப்பாங்க. இன்னும் சில இடங்களில் ஹாட் வாட்டருக்கு மட்டும் ஒரு ஹீட்டர் மாதிரி ஒன்று செட்டப் இருக்கும். கோல்டு வாட்டர் வர்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா வாட்டர் கூலர் ஒன்று வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து ஏசி யூனிட் இருக்கும். இந்த 3மே தனித்தனியாக அதிகமான கரண்ட்டை வந்து கன்சியூம் பண்ணும். ஸோ பவர் கன்சம்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா தனியாக ஒரு ஏசி ஓடணும், தனியாக ஒரு ஹாட் வாட்டர் யூனிட் ரன் ஆகணும், ஒரு கோல்டு வாட்டர் யூனிட் ரன் ஆகணும். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஏசின்றதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. இன்றைக்கி ஒரு ரெஸ்டாரண்ட் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு ஹோட்டல்ஸ் எடுத்துக்கோங்களேன். ஸோ பீப்புள் ஸ்டே பண்ணுற ஹோட்டல்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு 40 ரூம் 50 ரூமெல்லாம் இருக்குன்னா ஆல் த ரூம்ஸ் மே கனெக்டட் வித் தி ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம். ஸோ அப்போ எல்லா ஏசியுமே ஆல்வேஸ் ஆன்லேயே இருக்கும். அப்போ ஆனில் இருக்கும்போது அந்த ஏசி ஆனில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஏசியோட மெக்கானிசம் வந்து எப்படின்னா ஒன் எண்டில் கோல்டு ஒரு ஸ்டேஜில் வந்து ஹாட்டாகவும் மாறும் நார்மலாக. ஸோ அப்போ இந்த ஏசியை ரன் ஆகிட்டு இருக்கும்போதே அதனுடைய மெக்கானிசமை வச்சே நம்ம என்ன பண்ணலாம்னா ஹாட் வாட்டர் தனியாக எடுத்துடலாம், கோல்டு வாட்டரும் தனியாக எடுத்துடலாம். அப்போ நம்ம இதில் என்ன நடக்குது அப்படின்னா ஒரு இன்புட்டில் ஒரு சிங்கிள் பவர் இன்புட்டில் நீங்கள் 3 அவுட்புட்ஸ் வந்து எடுக்கிறீங்க. ஸோ ஏசி மட்டும்தான் ரன் ஆகும். அதோட நீங்கள் அடிஷ்னலாக ஹாட் வாட்டருக்கும் எடுத்துடலாம், கோல்டு வாட்டரும் அவுட்புட் கிடைக்கும். அப்போ நீங்கள் ஹாட் வாட்டருக்கும் கோல்டு வாட்டருக்கும் நீங்கள் பவர் கன்சம்ஷன் கொடுக்குறதே இல்லை, பவரே நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் இன்புட் தான் இருக்கும். அந்த சிங்கிள் இன்புட் இந்த ஏசி யூனிட்டை மட்டும் தான் ரன் பண்ணும். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும். ஸோ இதோட கம்ப்ளீட் டெக்னிக்கல் ஆஸ்பெக்டை டெமான்ஸ்ட்ரேஷனோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எங்களுடைய நிறுவனத்தில் வந்து ப்ரொஃபஸர் மணிகண்டன் அவர் வந்து இப்போ உங்களுக்கு ஃபர்தராக உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இந்த சாதனத்தோட அறிமுகத்தை பற்றி பேராசிரியர் முகமது அப்பாஸ் அவர்கள் தெளிவாகவே சொன்னாங்க. அது போக இதோடைய விளக்கமும் அது எப்படிலாம் இயங்குது அப்படின்றத பற்றி பேராசிரியர் மணிகண்டன் அவர்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பேராசிரியர் முகமது அப்பாஸ் அவங்க நீங்கள் தான் விளக்குரையை சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்க்கலாமா? கண்டிப்பாக. சொல்லுங்கள் சார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு பேராசிரியர் முகமது அப்பாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு ஏர் கண்டிஷனிங் சிஸ்டமில் மல்டிபிள் அவுட்புட்ஸ் வந்து எடுக்கிறதுக்கான ஒரு டிவைஸ் நம்ம வந்து இங்கே ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நார்மலாக எல்லாருடைய வீட்லேயும் சரி அலுவலகங்களையும் சரி ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம் அப்படிங்கிறது எசென்ஷியல் ஆகிடுச்சு. ஸோ எசென்ஷியல் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இது வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து ரெஃப்ரிஜரேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் அப்ளிகேஷன்ஸில் எல்லாருடைய வீட்லேயும் நெசசரியாக உங்களுக்கு வந்து ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போது அந்த எக்யூப்மெண்ட்ஸில் இருக்கிற பார்ட்ஸை யூஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணி அதிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம், மல்டிபிள் அவுட்புட்ஸ் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் எடுக்க முடியும். ஸோ எப்படி வந்து அந்த எனர்ஜி இப்போ ஏன்னா இன்றைக்கி ட்ரெண்டே எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா காஸ்ட் ஆப்டிமைசேஷன். ஸோ அதாவது நம்ம செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட்ஸ் வந்து நம்ம வந்து கம்மி பண்ணணும், அதாவது எஃபிஷியன்சியை வந்து அவுட்புட் வந்து அதிகமாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இன்றைக்கி ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ஸோ காஸ்ட் ஆப்டிமைசேஷன் டெக்னிக்காக இருக்கலாம்,
இல்லை ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணுறதையே வந்து என்ன பண்ணலாம் மல்டிப்புளாக வேறு அப்ளிகேஷன்ஸில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இதில் என்னென்ன பொருட்களை உபயோகிச்சிருக்கீங்கன்னு சொல்லலாமா? கண்டிப்பாக எல்லாமே நம்ம விவரமாக பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நார்மலாக ஒரு ரெஃப்ரிஜரேஷன் ஆர் ஏர் கண்டிஷனிங் சிஸ்டமில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது மேஜரான ஒரு 4 காம்பனண்ட் தான். 4 காம்பனண்ட்ஸ் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து அந்த நமக்கு வந்து அந்த குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஸோ இதில் கம்ப்ரஸர் அப்படிங்கிற டிவைஸ் இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸோட நேம் வந்து கம்ப்ரஸர். நிறைய பேர் என்னென்னா கம்ப்ரஸர் அப்படின்னா ஏர் கம்ப்ரஸர் எடுத்து நினச்சிக்குவாங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து ரெஃப்ரிஜரண்ட் லிக்யூட் வந்து இந்த கம்ப்ரஸரில் ஃபில் பண்ணியிருக்கு. நம்ம கேஸ் ஃபில் பண்ணுறோம். ஆக்சுவலாக நார்மலாக கூலிங் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வீட்டில் உங்களுடைய அந்த குளிர் சாதன பெட்டியாக இருக்கலாம், சார் கேஸ் உங்களுக்கு கம்மியாக இருக்குது, அதாவது ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ ரெஃப்ரிஜரண்ட் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே வந்து நம்ம ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் மேஜராக ஹார்ட் ஆஃப் அந்த இது கம்ப்ரஸரில் வந்து நம்ம ஃபில் பண்ணக்கூடிய சப்ஸ்டன்ஸ். ஸோ ரெஃப்ரிஜரண்ட் வந்து நிறைய விதமான வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்து R12 R22 அப்படின்னு சொல்லி ரெஃப்ரிஜரண்ட் நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓசோனில் வந்து ஓசோன் வளிமண்டலத்தில் அதாவது ஓட்டை விழுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஓசோன் லேயரில் டிப்ளீஷன் இருக்குது. ஸோ இந்த இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நிறைய ரெஃப்ரிஜரண்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்க டொமஸ்டிக் ரெஃப்ரிஜரண்ட் மாற்றிட்டே இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வந்து ஈவன் R134A அப்படிங்கிற ரெஃப்ரிஜரண்ட் தான் வந்து டொமஸ்டிக் அப்ளையன்சஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் இங்கே வந்து R134A ரெஃப்ரிஜரண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கேஸை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் இங்கே ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் வந்து இந்த கம்ப்ரஸரில் ஃபில் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்தது டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து கண்டென்சர்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டென்சர் மீன்ஸ் உங்களுக்கு கூலிங் ப்ராசஸ், டெம்பரேச்சரை குறைக்கக்கூடிய டிவைஸ். ஸோ கம்ப்ரஸர் என்ன பண்ணுன்னா உங்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய பொருளுக்கு அதை ரன் பண்ணும்போது அழுத்தத்தை கிரியேட் பண்ணும், ப்ரெஷர். ஸோ டியூ டு த ப்ரெஷர் அப்ளிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து இப்போ கம்ப்ரஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஹை ப்ரெஷருக்கு போகும். ஸோ அந்த ஃப்ளூயிட் வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் வெரி சென்சிட்டிவ் ஃப்ளூயிட். ரெஃப்ரிஜரண்ட் அப்படிங்கிறது வெரி சென்சிட்டிவ் ஃப்ளூயிட். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ப்ரெஷர் அப்ளை பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆரம்பிச்சிடும், அதனுடைய நேச்சர் ஆஃப் த டெம்பரேச்சர் பிகம்ஸ் லோயர் டெம்பரேச்சர் ஆக ஆரம்பிச்சிடும். ப்ரெஷர் அதிகமாகும் போது அதோடைய சென்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோடைய ஃபேக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபரெண்ட் ஆகிடும் நம்ம அப்ளை பண்ணக்கூடிய ப்ரெஷர்னால. ஸோ இந்த கம்ப்ரஸர் ரன் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த கேஸ் ஆனது வேப்பர் ஃபார்மில் உங்களுக்கு கண்டென்சர் டிவைஸை நோக்கி உள்ளே போகும். ஸோ அந்த இது எல்லாமே வந்து கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே ஃபேப்ரிகேட்டட் பை காப்பர் காயில்ஸ். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற லைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஃப்ளோ ஆகிற எல்லா லைன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி மேடப் ஆஃப் காப்பர். அது காப்பர் மெட்டீரியலில் தான் வந்து கொடுக்கும். என்ன கேட்டால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் எக்ஸ்சேஞ்சிங் ப்ராசஸ் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே காப்பர் வந்து பெட்டராக இருக்கும். நீங்கள் ஓல்டன் டேஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அலுமினியமில் வந்து குக்கர் இருந்துச்சு. அந்த இப்போ இண்டக்ஷன் ப்ராசஸ் பண்ணும்போது ஈஸியாக குக்கிங் ப்ராசஸ் ஆகணும் காப்பர் பாட்டம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மெட்டீரியலுக்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால ஸோ மேக்ஸிமம் காப்பர் காயில் தான் நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே. இவ்வளோ நேரம் இந்த குளிர்சாதன பெட்டி மட்டுமே சொல்லிட்டு இருக்கீங்களா, இதில் நம்ம எப்படி அந்த தண்ணியை நிரப்புறது? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது எக்ஸ்பெரிமெண்டல் டெமோ அதாவது பர்பஸ்க்கு வந்து விஷுவலைஸ் பண்ணுறதுக்காக இங்கே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா வெசலில் வந்து வாட்டர் நம்ம மேனுவலாக ஃபில் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். நீங்கள் ரியல் டைமில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சென்சார்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கன்சம்ஷன் வாட்டர் எடுக்க ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் ரீஃபில் ஆகிடும். எப்படி நம்ம வந்து சென்சார் பேஸ்டு சிஸ்டம்லாம் இருக்குது இல்லையா, இப்போ நார்மலாக நீங்கள் டேப் வாட்டர் பைப்லைன் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ கனெக்ட் பண்ணுற அந்த சோர்ஸ்லேருந்து இப்போ வாட்டர் லெவல் சென்சார் மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து ஒரு 75% வாட்டர் இல்லை 50% வாட்டர் லெவல் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து வாட்டர் வந்து உள்ள ரீஃபில் ஆகிற மாதிரி நம்ம வந்து அதை செட் பண்ணிக்கலாம். அது வந்து இட்ஸ் லைக் இப்போ இது எல்லாமே இன்கார்பரேட் பண்ணுறது நம்ம யூனிக்காக ஒரே சிஸ்டமில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் மாடல் தான் இது. பொதுவாகவே நம்ம மின்சாரம் நீங்கள் கம்மி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேங்க. இதில் எப்படி அதுக்கு எந்த அளவுக்கு அது கம்மி பண்ணி கொடுக்கும் மின்சாரத்தை? ஆக்சுவலாக இந்த சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 30% வந்து நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். டெஃபினட்டாக வந்து இப்போ நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற வாட்டேஜ் யூனிட்ஸ்க்கும் வந்து டெஃபினட்டாக 30% ஆஃப் எலக்ட்ரிசிட்டி வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் நம்ம இந்த சிஸ்டம் டிசைன் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப நல்லது. இப்போ இதில் வந்து நீர் தானாகவே சுத்திகரித்து வருமா, இல்லை நம்ம நீர் சுத்திகரிப்பான இதில் பொருத்தலாமா? ஆக்சுவலாக இதில் பொருத்தலாம். இதில் வந்து நம்ம இந்த செட்டப்பில் வந்து பொருத்துற மாதிரி நம்ம வைக்கல. ஆக்சுவலாக தனியாக செப்பரேட்டாக நம்ம வந்து வாட்டர் ஃபில்டர் அரேஞ்ச்மெண்ட் வச்சுட்டோன்னா அந்த நீர் வந்து ஆனது ஃபில்டர் ஆகி நம்ம வந்து உள்ளே வர மாதிரி நம்ம பண்ண முடியும். வாட்டர் சோர்ஸ் வந்து இன்லெட்டில் பண்ண முடியும். பட் இப்போ வந்து நம்ம ஃபில்டர் வாட்டர் நம்ம உள்ளே கொடுக்குற மாதிரி நம்ம அந்த செட்டப்பில் சொல்கிறோம். பட் ரியல் டைமில் நீங்கள் சொல்லும் போது வேணால் வாட்டர் ஃபில்டர் சோர்ஸ்லேருந்து டேரெக்டாக இன்லெட் வாட்டர் டேங்க்லேருந்து வர மாதிரி ஃபில்டர் ஆகி அகைன் இங்கே வந்து நம்மளுடைய கண்டெய்னர் வெசலில் வந்து சென்சார் மூலமாக வந்து அந்த லெவல் ஆஃப் இது வாட்டர் சோர்ஸ் மெயின்டைன் பண்ணி அதுலேருந்து நம்ம அந்த அவுட்புட் எடுக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ரியல் டைம் இது வந்து நீர் சுத்திகரித்து வராது. இதில் நீர் சுத்திகரிக்க நம்ம ஃபில்ட்ரேஷன் எதுவும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணல. டேரெக்டாக நம்ம வந்து வாட்டரை நம்ம வந்து மேனுவலாக ஃபீல் பண்ணுற மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம் இந்த செட்டப்பில். ஸோ ஈவன் யூ வாண்ட் டு இன்ஸ்டால் இட், யூ கேன் இன்ஸ்டால் இட். அதை வாட்டரை இன்ஸ்டால் பண்ண வாட்டர் ஃபில்டர் பண்ணி உள்ளே ஃபீட் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போ வந்து நடைமுறைக்கு வரப்போ இந்த அளவில் தான் இருக்குமா, இல்லை இதை விட? இல்லை, இது வந்து மாணவர்களுக்கு எளிமையாக புரியறதுக்காக இந்த மாதிரி நம்ம வந்து வடிவமைச்சு காமிச்சிருக்கோம். ரியல் டைமில் ப்ராடக்ட் வரும்போது இவ்வளோ தேவையில்லை, கன்சீல் பண்ணிடலாம். அண்ட் ப்ராடக்ட் ஷுட் பி ஆஸ்தட்டிக் அண்ட் எர்கனாமிக்ஸ், அந்த என்விரான்மெண்டல் லுக் இருக்கணும் இல்லையா, அது இருந்தால் தான் எல்லாருமே ஆஸ்தட்டிக்கில் தான் வந்து எல்லாருமே பீப்புள் ஆர் லைக்கிங். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், we can design the components. இது நடைமுறைக்கு சாத்தியமா? கண்டிப்பாக பண்ணலாம். இவ்வளோ நேரம் விளக்க உரையை ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க. இது செயல்முறை விளக்கத்தை நம்ம பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ அங்கே நம்ம பவர் சப்ளை கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் எலக்ட்ரிக்கல் பவர் சப்ளை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ரெஃப்ரிஜரண்ட் கம்ப்ரஸர் ஆனது ஆன் ஆகிடுச்சு. ஸோ இது ஆன் ஆகிடுச்சு அப்படிங்கிறது நம்ம வந்து ஹவு வி கேன் ஃபீல், வைப்ரேஷன் தான் ஃபீல் பண்ண முடியும். ஸோ வைப்ரேஷன் நீங்கள் ஜஸ்ட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஆன் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஒரு சிஸ்டம் மட்டும்தான் இப்போ சப்ளை கொடுத்துருக்கோம். ஸோ சப்ளை நம்ம கொடுத்த சப்ளையில் ஆட்டோமேட்டிக்காக இந்த கனெக்ஷனில் ப்ளோயரும் வந்து ஆன் ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இங்கே நீங்கள் கொடுத்த கம்ப்ரஸர் டிரைவ் ஆனோடனே உள்ளே இருக்கிற ரெஃப்ரிஜரண்ட் ஃப்ளூயிட் R134A கேஸ் ஃபில் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ ப்ரெஷர் ரைஸ் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உங்களுக்கு ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சராக இங்கே வரும். உங்களுக்கு லைன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து உங்களுக்கு லைன் வருது இல்லைங்களா, இந்த காப்பர் லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து இந்த லைன் வருதா. ஸோ இந்த லைன் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காப்பர் டியூபோட லைன் ஆனது நம்ம வந்து வைண்டிங் பண்ணியிருக்கோம் இந்த வெசலில். ஸோ வெசலில் வைண்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து வாட்டர் ஃபில் பண்ணியிருக்கோம், நம்ம மேனுவலாக ஃபில் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெசலோட இப்போ நீங்கள் இந்த பாயிண்டில் டச் பண்ண முடியல, ஏன்னா உங்களுக்கு ஃபீல் பண்ணி பாருங்கள் டெம்பரேச்சர் ஜாஸ்தி இருக்கும். ஸோ இந்த ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் வந்து இந்த காப்பர் டியூப்ஸ்குள்ளே ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. இந்த வயர் வந்து காப்பர் டியூப்ஸ் நம்ம உள்ளே ஓன் பண்ணியிருக்கோம். நம்ம இது இப்போ வந்து தண்ணி அதுக்கு ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து ஹீட் எக்ஸ்சேஞ்சிங் ப்ராசஸ் குயிக்காக காட்டுறதுக்காக நம்ம உள்ளே வச்சுருக்கோம். ஈவன் வி கேன் சரௌண்ட் திஸ் காயில் அவுட் சைடு தி வெசல் ஆல்சோ. நம்ம வந்து வெளியவும் நம்ம பண்ண முடியும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் இப்போ அந்த இதில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் இருக்கு இல்லையா, இந்த டெம்பரேச்சர் வாட்டருக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ டெம்பரேச்சரை நீங்கள் டிஸ்பிளே பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு தெர்மோமீட்டர் வச்சு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் என்ன டெம்பரேச்சர்ஸ் இருக்குன்னு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே ப்ராசஸ் முடிஞ்சிருது இல்லையா, முடிஞ்சோடனே திரும்பி எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த அவுட் ஆனது இந்த கண்டென்சருக்கு போகும். இந்த கண்டென்சர் சிஸ்டமில் என்ன ஒன்றா ஃபின்ஸ் மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் கூலிங் பர்பஸ்க்கு. ஸோ ஃபின்ஸ் கம்ப்ளீட் ஆகி இந்த இது என்ன போகணும்னு பார்த்தீங்கன்னா ஃபைனல் வரும்போது கம்ப்ரஸர், நான் சொன்ன டிவைஸ் என்னது கம்ப்ரஸர், கண்டென்சர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பான்ஷன் வால்வ். இந்த எக்ஸ்பான்ஷன் வால்வ் கேப்லர் இங்கே நீங்கள் டச் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து சில்னஸ் தெரியும். இந்த எல்லாமே வந்து எஃபெக்ட் எல்லாமே வந்து அந்த ரெஃப்ரிஜரண்ட் கேஸோட எஃபெக்ட் இது ஆக்சுவலாக சில்னஸ். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உள்ளே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வி ஹேவ் எவாப்ரேட்டர் காயில், உள்ள எவாப்ரேட்டர் காயில் செட் பண்ணியிருக்கோம் அண்ட் ப்ளோவர் அரேஞ்ச்மெண்ட்ஸ். ஸோ இங்கே நீங்கள் ஃபீல் பண்ணலாம் கண்டிஷன்ட் ஏர், சில் ஏர் வந்து உங்களுக்கு வருது இல்லையா, கண்டிஷன்ட் ஏர் வந்து உங்களுக்கு இங்கே ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த டெம்பரேச்சரை வந்து ரெஃப்ரிஜரண்ட்டில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை ஏர் வந்து எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு கூலிங் ப்ராசஸ், உங்களுக்கு சில்னஸ் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் த ப்ராசஸ் அந்த எவாப்ரேட்டரை விட்டு வெளியே வரும்போதும் அந்த ரெஃப்ரிஜரண்ட் ஃப்ளூயிடுக்கானது டெம்பரேச்சர் இருக்கும். அந்த டெம்பரேச்சரை நம்ம என்ன பண்ணுறோம் வாட்டர் கூலிங் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா யூ கேன் ஃபீல் த சில்னஸ். ஸோ யூ கேன் ஃபீல் ஹீட் இன் திஸ் பாயிண்ட் அண்ட் யூ கேன் ஃபீல் த சில்னஸ் இன் த பாயிண்ட். ஸோ நான் இந்த பாயிண்டில் உங்களுக்கு வந்து அந்த சில்னஸ் வந்து என்ன பண்ணுது ஹீட் எக்ஸ்சேஞ்சிங் பண்ணிவிட்டு வாட்டர் வந்து கூலிங் ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டமில் இருக்கக்கூடிய காம்பனன்ட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு வி ஆர் அச்சீவிங் தி 3 டிஃப்ரெண்ட் அவுட்புட்ஸ். ஸோ இப்போ டெம்பரேச்சர் நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கு நான் வேணால் உங்களுக்கு ஒரு டெம்பரேச்சர் இண்டிகேட்டர் வச்சு நீங்கள் ஃபீல் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது நார்மலாக ஒரு தெர்மோமீட்டர், ஜஸ்ட் ஒரு
பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டில் உங்களுக்கு என்ன டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காட்டும். பட் ஆனால் இட் மே டேக் சம் டைம். ஏன்னா இது வந்து என்ன ஆகும்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு டெம்பரேச்சர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறத நீங்கள் பார்க்க முடியும். பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். டெம்பரேச்சர் நம்ம பொருத்தணுமா இல்லை தேவையில்லையா சார்? சும்மா காமிக்கிறதுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து ஹீட்டிங் ப்ராசஸ் அண்ட் கூலிங் ப்ராசஸ் வந்து டெம்பரேச்சர் காட்டுறதுக்காக இந்த இது ஆக்சுவலி இன்பில்ட்டா நம்ம வந்து சென்சார்ஸ் யூஸ் பண்ணி நம்மளே டெம்பரேச்சர் ஃபிக்ஸ் பண்ணலாம். சென்சார்ஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு ரைசிங் ஆஃப் டெம்பரேச்சரும் ரிடக்ஷன் ஆஃப் டெம்பரேச்சரும் காட்டுறதுக்காக நம்ம இந்த செட்டப் வச்சிருக்கோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இட் மே கோ அப் டு 50-60 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு ரீச் ஆகும். ஸோ அதே நீங்கள் வந்து இப்போ நம்ம ரைஸ் ஆனதை இந்த கூலிங் பாயிண்ட்ல என்ட்ரி ஆகுது இல்லையா? ஸோ இப்போ இந்த என்ட்ரி பாயிண்ட்ல நீங்கள் வச்சு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி குறைய ஆரம்பிச்சிடும் பாருங்க. நீங்கள் கண்டினியூஸாக ரன் பண்ணும்போது இட் மே கோ அப் டு 50 டிகிரி செல்சியஸ் 45 to 50 டிகிரி செல்சியஸ் வந்து டெம்பரேச்சர் போகும். இங்கே வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து இட் மே கோ அப் டு அரௌண்டு 20 டிகிரி செல்சியஸ். அதாவது அதில் நம்ம நார்மலாக வாட்டர் ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா இட் மே கோ அப் டு ஒரு 18 அந்த டிகிரி செல்சியஸ். அதாவது 25ல நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வாட்டர் சோர்ஸ் வந்து இன்லெட்டில் வச்சுருந்தீங்கன்னா இட் மே கோ அப் டு 18. ஈவன் கண்டினியூஸாக ரன் பண்ணிங்கன்னா இட் மே கோ அப் டு 14. ஸோ பேஸ்ட் ஆன் த டைம் டூரேஷன் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் கண்டக்ட் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வேல்யூ வந்து ரிடக்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கூலிங் இங்கே கண்டிஷன் நீங்கள் ஏர் ஃபீல் பண்ணி பார்க்கலாம். யூ கேன் ஃபீல் சில்னஸ். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது அரௌண்ட் வந்து உங்களுக்கு இந்த டெம்பரேச்சரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம கண்டிஷன் ஏர் நம்ம வந்து இந்த செட்டப்பில் வந்து நம்ம 22, 24 அந்த மாதிரி எடுக்க முடியும். கண்டினியூஸாக ரன் ஆகும்போது கூலிங் எஃபிஷியன்சி அதிகமாகும் போது ஏர் ப்ளோ பண்ணும்போது டெம்பரேச்சர் ஆஃப் தி ஏர் இந்த கண்டிஷன் ஏர் வெளியே வரது வந்து பார்த்தீங்கன்னா யூ கேன் ஃபீல் அப் டு 22 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும். பொதுவாகவே நம்ம வீட்டில் குளிர்சாதன பெட்டி இல்லை வந்து சுடு தண்ணீர் இல்லை வந்து குளிர்ந்த தண்ணீர் வேணும்னா நம்ம 3 கருவியை தான் நம்ம தனித்தனியாக பயன்படுத்தல வந்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு இது 3 சேர்ந்து ஒரே சாதனத்தில் எப்படி பயன்படுது, எப்படி அதோடைய விளக்க உரையை வந்து பேராசிரியர் மணிகண்டன் அவங்க ரொம்ப தெளிவாகவே சொன்னாங்க. நீங்கள் சொல்லுங்கள் சார், இதில் வந்து என்னென்ன பொருட்கள் வந்து பயன்படுத்திருக்கீங்களா? அது வந்து எளிமையாகவே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தானா? கண்டிப்பாக இது எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக வந்து ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம்லையோ இல்லை ஒரு ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம்ல யூஸ் பண்ணக்கூடிய அதே காம்பனன்ட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எதையுமே நம்ம மாற்றி யூஸ் பண்ணல. ஸோ அதில் உள்ள காம்பனன்ட்ஸ் எடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், காப்பர் டியூப்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா நமக்கு தகுந்த மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கோம். சிஸ்டம் வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். எல்லாருமே இது எளிமையாக பண்ணி எல்லாருமே ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு செட்டப் தான் இது. இந்த சாதனம் செய்யறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்? இது வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு நமக்கு வந்து ஒரு 12,000 rupees வந்து நமக்கு செலவாகும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டோட்டலாக டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு 12,000 rupees to 13,000 rupees நமக்கு வந்து செலவாகும். மெயினாக வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆஃப் த சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்ட் ஆஃப் த சிஸ்டம் வந்து கம்ப்ரஸர். இந்த கம்ப்ரஸர் வந்து நம்ம எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நியூவாகவே இன்ஸ்டால் பண்ணணும்னா புது கம்ப்ரஸர் சிஸ்டம் வாங்கி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா காஸ்ட் வைஸ் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ரொம்ப சிறப்பு சார். இதில் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு இந்த சாதனம்? இந்த செட்டப் நம்ம வந்து டிசைன் பண்ணி ஃபேப்ரிகேட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஆஃப் ஒரு 5 days to 6 days அவ்வளோதான். இவ்வளோ நேரம் இந்த சாதனம் எப்படிலாம் இயங்குது, அதோட பயன்பாடுகள் என்னென்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக சொன்னீங்க. உண்மையாகவே எனக்கே தெரியாது இந்த குளிர்சாதன பெட்டியில் இவ்வளோ ஒரு பயன்பாடுகள்லாம் இருக்கா, இது இப்படிலாம் இயங்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. நீங்கள் சொல்லிட்டதுக்கப்புறம் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். இதே மாதிரி என்ன மாதிரி மாணவர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும் இது. ரொம்பவே நன்றி சார். நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில் சென்னை அண்ணா நகரில் உள்ள மெஜஸ்டிக் பொறியியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் 3 பயன்கள் கொண்ட ஒரு சாதனம், அதை பற்றி தான் நம்ம பார்த்தோம். அது எப்படிலாம் இயங்குது, அதோட பயன்பாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் விளக்க உரையாக நம்ம பார்த்துட்டோம். இது போல இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஓவியகுமார். நன்றி.